எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு கவர்மெண்ட் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க டெரஸ் கார்டனிங் கிட்ட பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு பிகினராக இருந்து மாடி தோட்டம் ஆரம்பிக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கிட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறவங்க பண்ணுற முதல் தப்பே அவங்க மாடி தோட்டம் ஆரம்பிக்கலான்னு முடிவு பண்ண பிறகு உடனே போய் 20 க்ரோ பேக், 20 சீட்ஸ், கோகோபிட், வெர்மி கம்போஸ்ட், வாட்டர் ஸ்ப்ரேயர், பெஸ்டிசைட்ஸ் இந்த மாதிரி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. வாங்கிட்டு வந்த கொஞ்ச நாட்கள்லேயே மாடி தோட்டத்தை பராமரிக்க முடியாமல் அதை கைவிட்டுருவாங்க. இந்த மாதிரி பண்ணுறதால உங்களுக்கு காசு தான் வீணாகும். எந்த ஒரு புது விஷயத்த நீங்கள் தொடங்குறதா இருந்தாலும் அதில் இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை விரிவுபடுத்துனீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே நல்லது. இந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இந்த கிட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறேன். ஏன்னா இதனோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ₹225 மட்டும்தான். இந்த கிட்டில் நீங்கள் மாடித்தோட்டம் ஆரம்பிக்க தேவையான எல்லா பொருட்களுமே இருக்குது. இந்த வீடியோவில் இந்த கிட்டில் என்னென்ன பொருட்கள் இருக்குது, அந்த பொருட்களை எப்படி பயன்படுத்துறது, இந்த கிட்டு வாங்க நாம் என்ன செய்யணுன்றத என்னால் எவ்வளவு எளிமையாக தெளிவாக சொல்ல முடியுமோ சொல்லியிருக்கேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். கிட்டில் முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது HDPE க்ரோ பேக், அப்புறமா கோகோபிட் பிளாக். இது ரெண்டுமே 6 கொடுத்துருக்காங்க. அதாவது 6 HDPE க்ரோ பேக்ஸ், ஒவ்வொரு க்ரோ பேக்குள்ளேயும் ஒரு கோகோபிட் பிளாக் வச்சுருக்காங்க. போன கிட்டுக்கும் இந்த கிட்டுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசமே இந்த HDPE க்ரோ பேக்ஸ் தான். HDPEனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹை டென்சிட்டி பாலிஎத்திலின்னு சொல்லுவாங்க. போன கிட்லலாம் நம்மளுக்கு LDPE பேக்ஸ் தான் வந்தது. அது வந்து லோ டென்சிட்டி பாலிஎத்திலின் பேக்ஸு. அது ஒயிட் கலரில் இருக்கும். ஒவ்வொரு க்ரோ பேக்ஸ்லேயும் இவங்க 2 கிலோ எடையுள்ள கோகோபிட் பிளாக்கை வச்சுருக்காங்க. ஸோ மொத்தமாக கிட்டில் 12 கிலோ கோகோபிட் பிளாக் இருக்குது. அடுத்ததாக பயோ ஃபெர்டிலைசர்ஸ், வெஜிடபிள் சீட்ஸ், நீம் ஆயில் இதெல்லாம் தனியாக ஒரு கவரில் கொடுத்துருந்தாங்க. கிட்டில் இருக்கிற பயோ ஃபெர்டிலைசர்னு சொல்லக்கூடிய உயிர் உரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி NPK ஃபெர்டிலைசர்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இந்த நியூட்ரிஷனை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதை தமிழில் நாம் நைட்ரஜனை தழைச்சத்துன்னும், பாஸ்பரஸை மணிச்சத்துன்னும், பொட்டாசியத்தை சாம்பல் சத்துன்னும் சொல்லுவோம். இதில் நைட்ரஜனோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா செடிகளில் இருக்கிற இலைகளோட வளர்ச்சியை அது பார்த்துக்கும். இதனால தான் இதை தழைச்சத்துன்னு நம்ம சொல்லுவோம். அடுத்ததாக பாஸ்பரஸோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வேர்கள், பூக்கள், பழங்களோட வளர்ச்சியை பார்த்துக்கும். கடைசியாக பொட்டாசியத்தோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா பூக்கள், வேர்கள், காய்கள்னு பிரிக்காமல் ஒரு செடி வளர்ந்து பூத்து காய் பிடிக்கிற வரைக்கும் தேவையான அனைத்து விதமான சத்துக்களையும் அது கொடுக்கக்கூடியது. இப்போ பயோ ஃபெர்டிலைசர்னு சொல்லக்கூடிய உயிர் உரங்களான அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, ட்ரைகோடர்மா விரிடியை இந்த கிட்டில் கொடுத்துருக்காங்க. முதலாவதாக இருக்கிறது அசோஸ்பைரில்லம். இது நைட்ரஜன் சத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. அடுத்ததாக இருக்கிறது பாஸ்போபாக்டீரியா. இது பாஸ்பரஸ் சத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. இந்த 2 உயிர் உரங்களுமே செடி நல்லா தழைச்சி வளர்ந்து பூத்து காய்பிடிக்க தேவையான அனைத்து சத்துக்களையும் கொடுக்கக்கூடியது. கடைசியாக இருக்கிற உயிர் உரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைகோடர்மா விரிடி. இது நோய்களை கட்டுப்படுத்த நாம் மண்கலவையில் பயன்படுத்துறது. செடிகளுடைய வேர்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை இந்த ட்ரைகோடர்மா விரிடி கட்டுப்படுத்தும். உயிர் உரங்கள் வாங்கும் போது நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர் உரங்களோட மேனுஃபேக்சரிங் டேட்டு, அதனுடைய எக்ஸ்பைரி டேட்டை பார்த்து வாங்குங்க. கடைசியாக பூச்சிகளை கட்டுப்படுத்த நீம் ஆயில் கொடுத்துருக்காங்க. இது 2 ml-லேருந்து 5 ml வரைக்கும் 1 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா பூச்சிகளை கட்டுப்படுத்த முடியும். உயிர் உரங்கள்னு சொல்லக்கூடிய அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, ட்ரைகோடர்மா விரிடி இது எல்லாமே இயற்கையாகவே மண்ணில் இருக்கிற நுண்ணுயிரிகள் தான். இதை தான் இவங்க லேபில் ப்ராசஸ் பண்ணி இந்த மாதிரி பேக்கெட்டில் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் உங்களுடைய மாடி தோட்டத்தில் இந்த உயிர் உரங்களை தாராளமாக பயன்படுத்தலாம். இது 100% ஆர்கானிக் தான். கடைசியாக நம்ம கிட்டில் இருக்கிறது விதைகள் தான். ஒரு கிட்டுக்கு இவங்க 6 பேக்கெட் கொடுக்குறாங்க. எனக்கு வந்த விதைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கீரை, தக்காளி, வெண்டை, கத்திரி, மிளகாய், கடைசியாக அவரை. எல்லா கிட்லேயும் இந்த மாதிரியான விதைகளே வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. இவங்க கொடுக்குற கிட்டில் விதைகள் மாறி மாறி வருது. கடைசியாக கிட்டில் உள்ள பொருட்கள்லாம் என்னென்ன, அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு மேனுவல் அவங்க கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம மாடி தோட்டத்துக்கு தேவையான மண் கலவையை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். உங்கள் மாடி தோட்டத்துக்கு தேவையான மண் கலவையை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு 3 விஷயம் முக்கியமாக தேவைப்படும். அது என்னன்னா கார்டன் சாயில் இல்லை ரெட் சாயில், கோகோபிட் அண்ட் கம்போஸ்ட். இந்த 3 விஷயம்தான் ரொம்பவே முக்கியம் உங்களோட மாடி தோட்டத்துக்கு தேவையான மண் கலவையை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. இது கூடவே நாம் பயோ ஃபெர்டிலைசர்னு சொல்லக்கூடிய உயிர் உரங்களை ஆட் பண்ணி நாம் செடிகளை பயிரிடுவோம். இப்போ நம்ம கிட்ல வந்த கோகோபிட் பிளாக்கை எப்படி உதிரியாக்குறதுன்றதை பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி உங்களுடைய கோகோபிட் பிளாக்கை ஒரு பக்கெட்டில் எடுத்து அதில் தண்ணீர் நிரப்பி 12 மணி நேரத்துக்காவது குறைஞ்சது நீங்கள் அதில் ஊற வைக்கணும். நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது என்னன்னா, நீங்கள் சாயங்காலமாக இந்த கோகோபிட் பிளாக்கெல்லாம் எடுத்து ஊற வச்சிங்கன்னா காலையில் நீங்கள் மண்கலவை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தேவையான கோகோபிட் ரெடி ஆகிடும். நல்லா ஊறின கோகோபிட்டை தண்ணியில் நல்லா அலசி புழிஞ்சி உதிரியாக இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கோகோபிட்டோட இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது வெர்மி கம்போஸ்ட்டும் ரெட் சாயிலும் தான். எல்லாமே நான் 1:1:1 ரேஷியோவில் எடுத்துகிட்டு இருக்கேன். உயிர் உரங்கள்னு சொல்லக்கூடிய அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா, ட்ரைகோடர்மா விரிடியை 2 ஸ்பூன் இந்த பாட்டிங் மிக்ஸில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோ எடுக்கிறதுக்காக நான் ஒரு க்ரோ பேக்கு தேவையான மண் கலவையை இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஒரு க்ரோ பேக்கு இவ்வளோ உயிர் உரம் போட்டாவே போதுமானது. அதிகமாக உயிர் உரம் போட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுடைய மாடி தோட்டத்துக்கு மண் கலவை ப்ரிப்பேர் பண்ணும் போது இந்த மாதிரி ஒவ்வொரு பேக்காக பண்ணாமல் மொத்தமாக உங்ககிட்ட இருக்கிற க்ரோ பேக்கோட எண்ணிக்கைக்கு ஏற்ப நீங்கள் மண் கலவையை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் முதல்ல சொன்னது தான் இப்போவும் சொல்கிறேன். நீங்கள் ஒரு பிகினராக இருந்து உங்களுக்கு கார்டனிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா தாராளமாக இந்த கிட்டை நீங்கள் வாங்கலாம். இந்த விலைக்கு இந்த கார்டனிங் கிட்டு ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ நம்மளுடைய மண் கலவையில் என்னென்ன சேர்த்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கோகோபிட், ரெட் சாயில், வெர்மி கம்போஸ்ட், அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா, ட்ரைகோடர்மா விரிடி. இது எல்லாத்தையும் தான் இப்போ நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு பேக்குக்கு உண்டான பாட்டிங் மிக்ஸ். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண நம்மளுடைய மண் கலவையை க்ரோ பேக்கில் போடுறதுக்கு முன்னாடி கீழே 2 இன்ச்சுக்கு கோகோபிட் நீங்கள் ஃபில் பண்ணிடுங்க. இப்படி பண்ணுறதால என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் போடுற மண் கலவை உங்களுடைய க்ரோ பேக்கில் இருக்கிற ட்ரைன் ஹோல்ஸை அடைக்காமல் இருக்கும். க்ரோ பேக்கில் நீங்கள் மண் கலவை நிரப்பும் போது க்ரோ பேக் ஃபுல்லாக நிரப்பாமல் மேலே ஒரு 2 இன்ச்சுக்கு இடைவெளி விட்டு நிரப்புனீங்கன்னா நாளடைவில் நீங்கள் அந்த தொட்டியில் கம்போஸ்ட் ஆட் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கும். அவ்வளவுதான், மண் கலவை ரெடி பண்ணி முடிச்சாச்சு. ரெடி பண்ண க்ரோ பேக்கில் உடனே செடியை நட்டுறாதீங்க. அந்த க்ரோ பேக்கை எடுத்து காற்றோட்டமான இடத்துல வச்சு குறைஞ்சது 10லேருந்து 15 நாளுக்கு அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் அதில் இருக்கிற நுண்ணுயிரிகள்லாம் பெருகி செடி வைக்கிறதுக்கு ஏதுவான சூழ்நிலையை உருவாக்கி தரும். விதைகளை எப்படி பயன்படுத்தலான்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ